வாட் இஸ் யுவர் எய்ம் இன் லைஃப்? ஜாலியாக இருக்கும். ஹலோ யூஸ், இன்றைக்கி சண்டே. ஸோ நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு இன்றைக்கி கிரிக்கெட் விளாட்லான்னு ஒரு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி ஒரு வேலை இருக்குது, அது என்னென்னு வீடியோவில் போடுறேன் பாருங்கள். ஆக்சுவலாக இப்போ நம்ம என்ன வேலை பண்ணிகிட்ருக்கோம்னா, நாங்கள் வந்து அமேசானில் புதுசாக ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணலான்னு பிளான் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து. அதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இதுதான் எங்களோட நாகல்பாவி ஸ்டேடியம். எஸ், இதுதான் என் ஃப்ரெண்டோட, ஆக்சுவலி தான் என் ஃப்ரெண்டோட தோப்புங்க. அதோ அது தெரியுது பாரு, அதுதான் அவங்க வீடு. அதுக்கு என் தலைவன் ஒன்றும் வெளியே வரலடா. இப்போ வெளியே வருவான் பாரு என் தலைவன். தலைவா வெளியே வா தலைவா. டடன் டன் டடன் டடன். This boy is my friend Arvind Siddharth. ஏய் யார் இல்லை நீ vlog ஹரிஷ். இன்னைக்கு செஞ்சுரி போட மாட்டேன், அதனால இப்பயே காமிச்சுக்கிறேன். கடாயத்தை கையிலிடு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, கரெக்டாக இந்த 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 வரப்போட சென்டர்லேயே பார்த்தீங்கன்னா அந்த எண்டில் மயில் நிற்கிது. வழக்கமாக வர்றப்போல்லாம் அது அங்கேயே தான் நிற்கும் தொகை வரைக்கும். பட் திஸ் டைம் என்னன்னு தெரியலையே, எவ்வளோ அமைதியாக நிற்கிது பாருங்க. இந்த ஏரியாவில் நிறைய மயில் பார்க்கலாம். மூணுமே வேற வேற டைரக்ஷன் இருக்கேடா, ஒரே இதில் வைங்கடா. அந்த ஓரத்தில் இருக்குதுடி இந்த ப்ளூ. எங்கள் டீமில் நல்லா பேட்டிங் பிடிக்கிற ஒரு ஆள் இவனை. அது என்ன போஸ்ட் நான் வீடியோவில் போடுறேன் பாருங்க நீங்கள் பிக்சரா. கண்டிப்பாக கண்டிப்பாக போடு போடு. எங்கள் டீமோட லேட் கமர் நாய் இதுதான். எப்பவுமே எல்லா விஷயத்துக்கும் கடைசியாக தான் வருவான். இவங்க 3, அவங்க 4 பேர். ஓகே ஓகே. டீம்ல எல்லா வெரைட்டி பிளேயர்ஸ் இருக்காங்க. சூஸ் டு பேட். வளைச்சு போங்க. பேட்டிங் நாங்கள் பவுலிங். ஓகே. ஆக்சுவலாக இது வந்து தோப்பு கிரிக்கெட்டுங்கிறதுனால பேட்டிங் அங்கே அந்த வரப்பு தெரியும். அந்த வரப்பு தெரியும், அந்த வரப்பு தான் 4. பட் அதுக்கு பின்னாடி இருக்க மரம் தான் 6. ஏன்னா அந்த வரப்பை தாண்டி 4 போகாதுங்கிறதுனால. அதே மாதிரி பின்னாடி இந்த வரப்பு அது தாண்டி போனால் 6. செகண்ட் ஓவர், ஃபர்ஸ்ட் ஓவர் 8 runs. ஓ ஷட், நல்லா அடிக்கிறான். ரன்னு சிறப்பாக தர்றியா? ஃபஸ்ட்டு பாலு தூ.
ஃபஸ்ட்டு வாலே ஒயரோட ஆரம்பிச்சிருக்கார் தலைவர். 3 ஓவர் தாங்க முடிஞ்சிருக்கு. 44. போன ஓவர் வெளுத்துட்டான். ஓ இட்ஸ் 6. ஒரு கோகுல் எல்லோரும் பார்த்துங்க. 8 ஓவருக்கு 105 அடிக்கணும். இட்ஸ் அனதர் 6. ஷாட்டு மணி பேட்டிங் அப்படியே ஆடு. 4 sixes. நல்லகாமோ ஹாய் சொல்லு ஹாய். ஏய் ஃபஸ்ட் மேட்ச் முடிச்சு செகண்ட் மேட்ச் ஆரம்பித்தோம். நல்லா மழை பிடிச்சிக்கிச்சு. ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணலான்னு வந்தோம். அம்மா அதுக்குள்ளே போண்டா போட்டாங்க. மலைக்கு சூடாக போண்டா, இதை விட என்ன வேணும். விளையாண்டு முடிச்சாச்சு. ஸோ வி ஆர் லீவிங் டு டீ கடை. ஆக்சுவலாக இப்போ விளையாண்டு முடிச்சுட்டு இப்போ நான் விளையாண்டது வந்து அகல்பாவியில் போனதுக்கு டீ குடிக்க போயிட்டு. ஏய் லெமன் டீ சொல்லிட்டேன். நான் மாற்றி சொல்லு இப்போ பேச. காஃபி வித் ஃப்ரெண்ட்ஸ்.